ஹாய் ஹலோ காய்ஸ். ஸோ நம்ம சேனலில் அன்பாக்சிங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் ஒரு குட்டி அன்பாக்சிங் தான் இது. வாங்க பார்ப்போம். ஸோ இதில் நான் மொத்தம் 3 டிஃப்ரெண்ட் வெரைட்டி போட்டிருக்கேன். கப்பியில் ஒவ்வொன்றுலேயும் 2 பேர் போட்டிருக்கேன். நம்ம ஜஸ்ட் ப்ரீடிங்காக மட்டும் தான் வாங்குகிறோம், சேல்ஸுக்காக இல்லை. சேல்ஸ் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இப்போ பேக்கிங் வைஸ் சூப்பராகவே இருக்குது. ஒவ்வொரு மீனுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு கவருங்க. இந்த வாட்டி அங்கே பாருங்கள், ஒரு கவரில் ஒரே ஒரு மீன் தான் இருக்கும். இது வந்து பண்டாரம் ப்ளூ எப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது இந்த மீனை. வீடியோவில் பார்க்கும்போது தான் வாங்கியிருக்கேன். இது பேர் தாங்க என்னன்னே சொல்ல ஒன்றுமே புரியல. ஏதோ எண்ட்லர் வெரைட்டி, ஏதோ கோரன் எண்ட்லர்னாங்க. நல்லா தான் இருக்குது. அது டெய்லாம் பயங்கரமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதை பாருங்கள். இது என்ன, இது வந்து கேலக்ஸி ப்ளூங்க, அதாவது ப்ளூ கேலக்ஸி. அது பயங்கரமாக இருக்குது மேலே பார்க்க ஃபீமேலோட. இது பாருங்கள், இதுவும் அதுதான் பண்டாரம் ப்ளூ. ஆனால் ஃபீமேல் எனக்கு தெரிஞ்சு நிறையா ஃபிஷ்ஷில் ஃபீமேல் பார்த்தா கலர் வருது நிறையவே. ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் நம்ம ஆர்டரில் பார்ப்போம். இது பாருங்கள் கேலக்ஸி, இவங்க தான் இந்த ப்ளூ கேலக்ஸிலாம் தரமாக இருந்ததுங்க. எனக்கு பார்த்த உடனே அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதான் ப்ளூ கேலக்ஸி எடுத்துட்டேன். இது பாருங்கள், இதுதான் நான் சொன்னது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது பேரும் ஒன்றும் வாயில் வரல. யாருக்காவது இது பேர் தெரிஞ்சால் தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். இது பேர் தெரியாமல் போட்டாச்சு. இது மட்டும் பார்க்க நல்லா இருந்தது, உடனே போட்டாச்சு. பேர் வாயில் கூட வர மாட்டேங்குது. பேர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டாச்சு. எல்லாமே சின்ன சைஸ் தான் பாருங்கள். எல்லாமே பார்த்தா ஸ்மால் சைஸ். அது இன்னும் அது கவரே ரொம்ப சின்ன கவரு. இன்னும் அது உள்ளே இருக்க மீன் அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ சின்னதாக இருக்கும். ஆனால் ஒரு சில மீன்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது. ஆனால் எல்லாமே ரொம்ப குட்டியாக இருந்தது. பரவாயில்ல, அது இன்னும் வளர்த்து அதுக்கப்புறமா தான் ப்ரீட் பண்ணணும் போல். நான் ப்ரீடிங் பேர் கேட்டால் அவங்க இந்த மாதிரி போட்டு விட்ருக்காங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல வளர்த்தா மாதிரி. பாருங்கள், இது ஆனால் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பண்டாரம் ப்ளூ. அது எதுக்கு இந்த பேர் கொடுத்தாங்க தெரியல இந்த மீனுக்கு. பட் ஆனால் நல்லா இருக்குது. பேரும் சரி மீனும் சரி ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலாக கேலக்ஸி, ப்ளூ கேலக்ஸி பாருங்கள். இது நல்லா இருக்குது. ஆனால் ப்ளூ கேலக்ஸி நம்ம வீடியோவில் பார்க்குறத நேரில் இன்னும் சூப்பராகவே இருக்குது. அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். ஒவ்வொன்றுத்துமே வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சூப்பர். பேக்கிங் வைஸு எப்படி தான் இந்த மாதிரிலாம் பேக் பண்ணுறாங்கன்னு தெரில. நம்மளாக இருந்தோம்னா மொத்தமாக ஒரு இதில் போட்டு ஒரு 2 பேரை 4 மீன் ஒரு கவரில் போட்டு கட்டி அமுச்சு விட்ருவோம். ஆனால் அதுக்குன்னே தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு பேக்கிங்கில் போட்டு அமுச்சுட்ருக்காங்க. நம்ம கேட்டிருக்கோன்னு சொல்லி பேக்கிங் வைஸ் வேணால் 5 ஸ்டார் கொடுக்கலாம். மற்றபடி மீன் சைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கேட்டது ப்ரீடிங் பேர், ஆனால் அவங்க கொடுத்தது பார்த்திங்கன்னா ஜூனியர் சைஸ் தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் ஓகே. மீனெல்லாம் பாருங்கள், சூப்பர், அல்டிமேட். ஸோ நம்மக்கிட்ட இவங்களோட சேர்த்து மொத்தம் 17 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கப்பீஸ் இருக்குது நம்மகிட்ட. ஸோ இன்னும் ஒரு 1 மந்தில் நம்மளும் சேல்ஸ் வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். ஆல்ரெடி ஒரு 100+ குட்டீஸ் இருக்குது நம்மக்கிட்ட, எல்லா கப்பீஸோடது. இவங்கக்கிட்டேருந்து இன்னும் குட்டி எடுக்க நாளாகும் எப்படியோ. பாருங்கள், ஒவ்வொருத்தவங்களும் சூப்பராக இருக்காங்க. நான் இந்த வாட்டி நான் வீடியோவில் பார்த்ததை விட வீடியோவில் கூட அந்தளவுக்கு தெரியல அது உங்களுடைய குவாலிட்டி. பட் ஆனால் நம்மக்கிட்ட வந்த பிறகு தெரியுது சூப்பராக இருக்கும் ஒவ்வொன்றும். நான் சரி 2 நாள் ஆன உடனே எங்கே ஃபிஷ்ஷு செத்துக்கிட்டு போயிடுவோன்னு பார்த்தேன். ஆனால் பரவாயில்ல, எதுவுமே டெத்து சுத்தமாக கிடையாது இந்த வாட்டி. போன ஷிப்மெண்ட்டில் ஆனால் ஒரு 2 மேல் மட்டும் இறந்துருந்தது ஒயிட் எக்ஸீரோவில். ஆனால் இந்த வாட்டி எதுவுமே இல்லை, எல்லாமே சேஃபாக தான் வந்துடுச்சு. பாருங்கள், அதெல்லாம் நல்லா ஃபிஷ்ஷெல்லாம் ஆக்டிவாக வேறு இருக்குது. அதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்புறம் நம்ம ரீசெண்டாக குளத்தூர் போயிருந்தோம் இப்போ ஒரு 3 நாள் முன்னாடி. அங்கே ஒரு ஃபிஷ்ஷு ஃபுட்டு ஒன்று வாங்கினாங்க. அங்கே ஃபீஸுக்கு தனியாக புதுசாக வந்திருக்கு, இதை தான் டாப்பு அப்படி இப்படின்னாங்க. சரி, வாங்கியாச்சு நம்மளும் ஒன்று. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அன்பாக்சிங் பண்ணுறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன் அதை பற்றி. நல்லா இருக்குங்க. பட் ஆனால் ஃபிஷ்ஷும் பார்த்து விரும்பி சாப்பிடுது. நல்லா இருக்குது அந்த ஃபுட்டு. ஒரு 120 ருபீஸ்க்கு வருது. அது நல்லாயிருக்கு. ஒரு 30 கிராம்ஸ் தான் இருக்கும். அதுதான் ட்ரை பண்ணிட்டுருக்கேன். நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் போக நல்லா இருந்ததுன்னா அதுவே நம்ம வாங்கிட வேண்டியதான் அதுக்கப்புறம். பாருங்கள் ஃபிஷ்ஷு. நெக்ஸ்ட் இது தாங்க பாருங்கள். ஆனால் இது டாப் வியூவில் பார்க்கும்போது அந்தளவுக்கு எதுவுமே பெருசாக தெரியல. ஆனால் இங்கே பாருங்கள், சைடு வியூவிலலாம் பயங்கரமாக இருந்தது. சைடு வியூவில் நானே சைடு வியூ பார்த்து தான் வாங்கினேனே. அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது ஃபிஷ்ஷு. இப்போ இன்னும் நம்ம நான் நிறைய அன்பாக்சிங் பண்ணலாம் கண்டிப்பாக. உங்கள் சப்போர்ட் இருந்தால் இன்னும் நான் நிறைய ஃபிஷ் கூட நான் வச்சுருக்க தயாராக இருக்கேன். அவங்க சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் முடியும். இப்போ பாருங்கள், நம்ம சேனலில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் இருக்குது.
ஓ, நான் ரீசெண்டாக கேரளாவில் கூட கேட்டிருந்தேன் ஃபிஷ்ஷு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரேட்டு அதிகமாக இருக்குங்க. அது தமிழ்நாட்டில் வாங்கிட்டு போயிடலாம் போல், கேரளாவில் போய் வாங்க. ஒரு ஃபிஷ்ஷோட ரேட்டு 450, 500, 600 வரைக்கும் சொல்கிறாங்கங்க ஒவ்வொன்றும். ஆனால் நம்ம பிளான் அப்படி இல்லை. நம்ம பிளான் முடிஞ்சளவுக்கு சீப் ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இவங்களும் பார்த்து நம்மளுக்கு ரொம்ப சீப் ப்ரைஸ் தான் கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு சீப்பாக கிடைக்கும் நான் எதிர்பார்க்கல. ஸோ எப்பவும் போல் நம்ம ஷிப்பிங் முடிஞ்சதுக்கப்புறம், அன்பாக்சிங் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் மைக்கா கவரையும் வாரி எடுத்துகிட்டு போய் குப்பை தட்டில் போடணும். ஸோ நம்ம இடத்த ஃபஸ்ட்டு க்ளீனாக வச்சுக்கிட்டா தான் நம்ம ஃபிஷ்ஷும் க்ளீனாக இருக்கும், நம்ம இடமும் க்ளீனாக இருக்கும். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஸோ கீப் சப்போர்ட் ஃபார் மீ. தேங்க்யூ கைஸ்.